அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சமீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அரேபியன் மந்தி எப்படி செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். இப்போ சிக்கன் வந்து 2 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். 1 கிலோ ரைஸ் போட போகிறோம். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துக்கிறோம். நல்ல இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரிலாம் நல்லா பெரிய பெரிய ஸ்லைஸ்லாம் நிறைய போட்டுட்டா தான் மசாலா உள்ளே போய் நல்லா சேரும். இப்போ வந்துட்டு அதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்ன்றதெல்லாம் பார்த்துடலாம். தனியா வந்துட்டு நாங்கள் 2 ஸ்பூன், இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். மிளகு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை 2 எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்துட்டு நல்லா வறுத்துட்டு, ஆயில் சிக்காமல் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாறை வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா நெய்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணும். சிக்கன் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வாங்க எப்படி மசாலா போடுறதுன்றதை பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இப்போது எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போது குட்டி ஸ்பூனில் லைட்டாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எடுத்துருக்கோம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி வேணாம், நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே மசாலாலாம் உள்ளே வைக்க முடியும். இப்போ இந்த மாதிரி கிளறியாச்சு. இப்போ நம்ம அந்த நறுக்கி வச்சுருக்க பீஸை எடுத்துகிட்டு அதில் மசாலா தடவிக்கலாம். நல்லா அந்த ஸ்லைஸ் போட்டிருக்கோம்ல, அந்த ஸ்லைஸ்குள்ளேலாம் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். உள்ளே நல்லா மசாலா தடவி வச்சுருந்தா தான் நல்லா ஊறி இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி எல்லா சிக்கனையுமே இதே மாதிரி எல்லா சிக்கனையுமே மசாலா போட்டு சேர்த்து வச்சாச்சு. இந்த மாதிரி எல்லா சிக்கனையுமே மசாலா போட்டு வச்சுக்கோங்க. போட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் வந்து ஊறட்டும். இப்போ நம்ம வந்து தண்ணி கொதிக்க வைக்கிறதுக்கு தண்ணி அளவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இதில் ஒரு படி வந்து இந்த படியில் வறண்டுக்கு கொஞ்சம் கீழே வரையும் அரிசி இருந்தது. இப்போ அது கொஞ்சம் மேலே வறண்ட வரையும் 1 தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து அடுப்பில் வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். சிக்கன் வந்து 15 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா மலமலன்னு தண்ணி கொதிக்கணும். இப்போ இந்த சிக்கன் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். எல்லா சிக்கனையும் இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் ஓரளவு வெந்திருக்கு, ரொம்ப வெந்துடக்கூடாது. இப்போ எல்லா சிக்கனை மட்டும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம். இருந்தாலும் நமக்கு வந்துட்டு காரம் பத்தாது. அதனால கொஞ்சம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். தயிர் ஒரு 2 ஸ்பூன் தயிர். ஆல்ரெடி அதில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லெமன் வந்து 2 லெமன் நறுக்கி வச்சுருக்கோம். லெமனையும் இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு காரம் பத்தாதுன்றதுனால தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க மசாலா. உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பாக வேணும்னா புளிப்பாக சேர்த்துக்கலாம். எப்படி உங்களுக்கு இஷ்டமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை ஒவ்வொரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி நல்லா புரட்டி மசாலா போட்டு வச்சுக்கலாம். நல்லா உள்ளே சேர்ற மாதிரி நல்ல மசாலா அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா சிக்கனையுமே மசாலா போட்டு வச்சிடலாம். மசாலா போட்டு வச்சாச்சு. இது ஒரு 1 மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினாதான் நல்லாயிருக்கும். இதில் வறண்டு வரையும் அரிசி எடுத்துருக்கோம். இப்போ அரிசியை களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயிலு, நெய். சட்டி சூடாயிடுச்சு. நெய் வந்து ஒரு குண்டு கரண்டியில் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 50 நெய் எடுத்துக்கிட்டால் போதும். 50 நெய்னா ஒரு 100 எண்ணெய் சேர்த்துக்கணும். இதுக்கு வந்து ரொம்ப ஆயிலோ இல்லை நெய்யோ தேவைப்படாது. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காயை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, நார்மல் ஸ்பூனில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம், போட்டிருக்கோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வந்து பொன்னிறமாக வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால பிடிக்க ஆரம்பிச்சுன்னா அது நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து அந்த சிக்கனை வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை தான் இப்போ சேர்க்க போகிறோம். இதுதான் அந்த மந்திக்கு வந்து ஹைலைட்டு. இதில் நம்ம ஆயில் சேர்க்கலை. அந்த சிக்கன் வேக வச்சதுலேருந்தே ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம அந்த வெங்காயம் வதக்கின வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியே நமக்கு போதும். பத்தலைன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். அரிசிலாம் போட்டதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசி அதில் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கோம். அரிசி ஃபுல்லாக சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அந்த தண்ணியில் உப்பு இருக்கிறதுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு தடவை கிளறி விட்டு தம்மில் வச்சிடலாம். வெங்காயமும் திராட்சையும் எடுத்து வச்சுருக்கோம் வறுக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். திராட்சையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை வந்து நிறையாவே சேர்க்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். திராட்சை வறுத்தெடுத்த மாதிரியே வெங்காயத்தையும் இதே மாதிரி வறுத்துக்கலாம். தம் போட்டதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக எடுத்துக்கணும் வெங்காயத்தை. இப்போது வெங்காயமும் திராட்சையும் வறுத்து வச்சுருக்கோம். நம்ம சிக்கனை வந்துட்டு இந்த மாதிரி தோசைக்கல்ல வச்சு லைட்டாக சுட்டு எடுத்துருக்கோம். லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம், ரொம்பலாம் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுல, அதில் அந்த சிக்கனை எல்லாத்தையும் சிக்கன் பீஸ் ஒவ்வொன்றா அடுக்கி வச்சிடலாம். எல்லா சிக்கனையும் அதே மாதிரி வச்சுருங்க. வறுத்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் அதில் அப்படியே சுற்றி பரவலாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம திராட்சை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அரேபியன் மந்தி ரெடி ஆகிடுச்சு. அது வரையும் இதை சிம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஹீட்லேயே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.